ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா, இன்றைக்கி சென்னை மெட்ரோ ட்ரெயினை தாங்க நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ட்ராவல் பண்ணப்போ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, ப்ளஸ் அது கூட சில இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றியும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சென்னை மெட்ரோ ட்ரெயின் வந்து 2 ரூட்டில் ரன் ஆகிட்டு இருக்குங்க. ஒன்று ப்ளூ லைன் ரூட்டு, இன்னொன்று க்ரீன் லைன் ரூட்டுங்க. இன்னும் 2-3 ரூட்டு வந்து வரப்போகிறதா சொன்னாங்க. இப்போ ப்ளூ லைன் ரூட்டோட ஸ்டாப்பிங்லாம் நம்ம பார்த்துடலாங்க. டோட்டலாக 25 ஸ்டாப்பிங் இருக்குது. 2 ஜங்ஷன் இருக்குது. ஒன்று ஆலந்தூர் ஜங்ஷன் ஒன்று, இன்னொன்று சென்ட்ரல் மெட்ரோ ஜங்ஷன் ஒன்றுங்க. இந்த 2 ஜங்ஷன்லையும் நம்ம இறங்கி ஒரு மெட்ரோ ட்ரெயின்லேருந்து இன்னொரு மெட்ரோ ட்ரெயின் ரூட்டுக்கு வந்து நம்ம மாறிக்கலாங்க. இப்போ இந்த ப்ளூ லைனோட 25 ஸ்டாப்பிங்கை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாங்க. விம்கோ நகர், திருவொற்றியூர் தேரடி, காலடிப்பேட்டை, சுங்கசாவடி, புது வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, சர் தியாகராய கல்லூரி, வண்ணாரப்பேட்டை, மண்ணடி, உயர்நீதிமன்றம், சென்ட்ரல் மெட்ரோ, அரசினர் தோட்டம், LIC, 1000 விளக்கு, AGTMS, தேனாம்பேட்டை, நந்தனம், சைதாப்பேட்டை, சின்னமலை, கிண்டி, அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ, நங்கநல்லூர் சாலை, மீனம்பாக்கம் விமான நிலையம் ஆகிய ஸ்டாப்பிங்லாம் இந்த ப்ளூ லைனில் இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு க்ரீன் லைன் ரூட்டோட ஸ்டாப்பிங்லாம் நம்ம பார்த்துடலாங்க. இதில் 16 ஸ்டாப்பிங் இருக்குது. ஃபஸ்ட்டு சென்ட்ரல் மெட்ரோ, எழும்பூர், நேர் பூங்கா, கீழ்ப்பாக்கம், பச்சைப்பன் கல்லூரி, செனாய் நகர், அண்ணா நகர் கிழக்கு, திருமங்கலம், கோயம்பேடு, புரட்சி தலைவி டாக்டர் ஜெயலலிதா CMPT மெட்ரோ, அரும்பாக்கம், வடபழனி, அசோக் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ, பரங்கிமலை, இந்த 16 ஸ்டாப்பிங்கும் இருக்குது. இந்த மெட்ரோ ட்ரெயின் மார்னிங் 5 o'clockலேருந்து நைட்டு 11 o'clock வரையும் ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த மெட்ரோ ஸ்டேஷனில் கார் பார்க்கிங், 2 வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குது. நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரானதும் நம்மளுக்கு வந்து பேக் செக்கிங், பாடி செக்கிங்லாம் பண்ணிட்டு தாங்க உள்ளாரே விடுறாங்க. அதுக்கு பிறகு தான் நமக்கு வந்து டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்குது. சில ஸ்டேஷனில் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வந்து செக் பண்ணுறாங்க. நான் பார்த்த வரையும் மேக்ஸிமம் வந்து அண்டர் கிரவுண்டில் தான் டிக்கெட் கவுண்டர்லாம் இருக்குது. இங்கே டிக்கெட் கவுண்டரில் நம்ம வந்து கேஷாக கொடுத்து டிக்கெட் எடுத்துக்கலாம், இல்லை பேடிஎம்மில் ஸ்கேன் பண்ணியும் நம்ம வந்து டிக்கெட் எடுத்துக்கலாங்க. இங்கே வந்து எபோவ் 90 சென்டிமீட்டருக்கு மேலே உள்ள சில்ட்ரன்ஸ்க்கும் ஃபுல் டிக்கெட் தாங்க எடுக்கணும். பசங்க வந்து எபோவ் 90 சென்டிமீட்டர் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் மெஷர்மெண்ட் வந்து ஸ்டேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நம்ம பசங்களோட ஹைட்டை வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு டிக்கெட் எடுத்துக்கலாங்க. இங்கே வந்து 3 விதத்தில் வந்து எங்களுக்கு டிக்கெட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் டே வந்து ஃபுல் டே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 100 rupeesக்கு வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் டெபாசிட் அமௌண்ட் வந்து 50 ரூபா அதுக்கு சார்ஜ் பண்ணிக்கிட்டாங்க. நான் எங்கள் 4 பேருக்கும் வந்து 400 ரூபா வீதம் வாங்கிக்கிட்டாங்க. ப்ளஸ் அது கூட வந்து ஒரு கார்டுக்கு 50 ரூபா வீதம் டெபாசிட் மாதிரி 200 ரூபா வாங்கிக்கிட்டாங்க. மொத்தம் வந்து 600 வாங்கிட்டாங்க. அது வந்து நாங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் மெட்ரோவில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் நைட் டைம் வந்து மெட்ரோவை விட்டு வெளியில் வரும்போது அந்த கார்டை வந்து அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணிட்டோம். அந்த கார்டுக்கு வந்து 4 கார்டையும் வாங்கி வச்சுட்டு ஒரு கார்டுக்கு 50 ரூபா வீதம் எங்களுக்கு வந்து 200 ரூபா ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கங்க. டிக்கெட் காசு மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அந்த டெபாசிட் அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஒரு டைம் மட்டும் போயிட்டு வரதுக்காக டிக்கெட் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ப்ளூ கலரில் காயின் மாதிரி ஒரு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஒரு டைம் போயிட்டு வரதுக்காக டிக்கெட் எடுத்தப்போ வந்து கையில் வந்து ரெசிப்ட் மாதிரி கொடுத்தாங்க. அதில் QR கோடு இருந்துச்சுங்க. இந்த டிக்கெட்லாம் நம்ம ஒவ்வொரு தடவையும் உள்ளார போகும்போது ஸ்கேன் பண்ணிவிட்டு இந்த ஆரோ மார்க் மாதிரி க்ரீன் ஆரோ போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த மிஷினில் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு தான் நம்ம உள்ளார போக முடியும். ப்ளஸ் வந்து வெளியிலையும் நம்மளால் வர முடியும். அந்த இண்டு மார்க் போட்டதில் வந்து நம்மளால் போக முடியாதுங்க. ஆரோ மார்க் வந்து க்ரீன் கலரில் எரியும். அந்த மிஷினில் மட்டும்தான் நம்மளால் உள்ளார போக முடியும், வெளியிலையும் வர முடியும். ஒவ்வொரு மிஷினும் ஒவ்வொரு டைப்பில் இருந்துச்சுங்க. ரெசிப்டை ஸ்கேன் பண்ணுறதுக்கு வந்து மேலே வந்து ஒயிட் கலரில் ஒரு சின்ன ஸ்க்ரீன் மாதிரி இருக்குது. அதில் வச்சா வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகுது. அதே போல் வந்து நம்ம கார்டாக இருந்துச்சுன்னா கீழே அதுக்கு கார்டும் டோக்கனும் ஒரே இடத்துல வந்து வச்சோம்னா நமக்கு வந்து அந்த மிஷின் வந்து ஓப்பன் ஆகும். நம்ம வெளியிலேயோ உள்ளாரையோ போயிட்டு வந்துக்கலாங்க. ஒரு டைம் வந்து நாங்கள் கார்டை ஸ்கேன் பண்ணப்போ வந்து கார்டு வந்து ஸ்கேன் ஆகலை, அதனால் ஓப்பனாக ஆக மாட்டேன்ட்டுச்சுங்க. அப்போ வந்து ஆஃபீஸில் உள்ளவங்க எங்கள் கார்டை வாங்கிட்டு அவங்க ஒரு புது கார்டு கொடுத்தாங்க. அந்த கார்டை வந்து வச்சதும் ஓப்பன் ஆயிடுச்சு. அது வழியாக நாங்கள் வெளியில் வந்துட்டு திருப்பி அவங்க கொடுத்த கார்டை வந்து அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணிவிட்டு எங்கள் கார்டை வாங்கிக்கிட்டு நாங்கள் வெளியில் போனாங்க. சில டைம் வந்து என்ன ப்ராப்ளம்னு தெரியல, எதுவும் நெட்வொர்க்கால் அந்த பிரச்சனை வருதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சில டைம் மட்டும் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. நம்ம டிக்கெட் எடுத்ததுக்கு பிறகு நம்ம பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு வந்து 3 வழியில் வந்து வழி இருக்குதுங்க. ஒன்று வந்து எஸ்கலேட்டர் வழி இருக்குது, இன்னொன்று வந்து ஸ்டெப்ஸில் போகலாம், இன்னொன்று வந்து லிஃப்ட்டில் போகலாம். இந்த 3 வழியிலையும் நம்ம போய்க்கலாங்க. நம்ம போக வேண்டிய ஸ்டாப்பிங்கோட ட்ரெயின் வந்து எந்த பிளாட்ஃபார்மில் வருது அப்படிங்கிறது வந்து அங்கே ரூட் மேப்பும் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் நமக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அங்கே உள்ள செக்யூரிட்டி கார்டையும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பிளாட்ஃபார்மில் கரெக்டாக வந்து நிற்கலாங்க. ஒவ்வொரு 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ட்ரெயின் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. நமக்கு வந்து ட்ரெயின் வந்து எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் மேலே வந்து ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அதை பார்த்து நம்மளோட ட்ரெயின் வந்து எந்த டைம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம போக வேண்டிய ட்ரெயினோட பிளாட்ஃபார்முக்கு நம்மளோட டைமிங்க்கு வர முடியலாட்டியும் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஒவ்வொரு 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ட்ரெயின் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து நம்மளோட ட்ரெயினில் வந்து ஏறி கரெக்டாக போய்க்கலாங்க. நம்ம ட்ரெயினுக்குள்ளே என்ட்ரானோடையும் எந்த ஸ்டாப்பிங் வரப்போகுது அப்படிங்கிறது ரிமைண்டர் வாய்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து 2 தடவை சொல்லுதுங்க. இங்கிலீஷில் ஒரு டைம் சொல்லும், தமிழ்லையும் ஒரு டைம் சொல்லிக்கிட்டே வருதுங்க. எந்த ஸ்டாப்பிங் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினோட டாப்பில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து லைட் எரியுங்க. ஒவ்வொரு ஸ்டாப்பிங்க்கு நேராக வந்து லைட் எரிஞ்சிட்டே வரும். எந்த ஸ்டாப்பிங் வரப்போதோ அந்த ஸ்டாப்பிங்கோட லைட்டு வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குங்க. அந்த ஸ்டாப்பிங் வந்ததுக்கு பிறகு, அதாவது அந்த ஸ்டாப்பிங்கை கடந்து போனதுக்கு பிறகு அந்த லைட்டு வந்து டோட்டலாக ஆஃப் ஆகிடுங்க. அடுத்த ஸ்டாப்பிங்கோட லைட்டு வந்து ஆன் ஆகும். அதை பார்த்து நம்மளோட ஸ்டாப்பிங்கை பார்த்து கரெக்டாக இறங்கிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் ரிப்பீட்டாக வந்து அந்த வாய்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கும். எந்த ஸ்டாப்பிங் வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டே இருக்குங்க. இங்கே மெட்ரோ ஸ்டேஷனில் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து டாய்லெட் வசதியும் இருக்குதுங்க. ட்ரெயினில் லேடிஸ்க்கு தனியாகவும் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு தனியாகவும் தனித்தனியாக கம்பார்ட்மெண்ட் இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க எங்களோட ஜேர்னி வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரெயினுக்குள்ளே போகும்போது ஏதோ ஃபாரினுக்கு தான் நம்ம வந்து டூர் வந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு நினப்பு இருந்துச்சு. ரொம்பவே நீட்டாக க்ளீனாக இருந்துச்சுங்க. நம்ம போக வேண்டிய ஸ்டாப்பிங்க்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக டிராஃபிக் இல்லாமல் போயிடலாங்க. அதுவும் ஏசிலேயே நம்ம உட்காந்துட்டு போகலாம். ஸோ இந்த மெட்ரோ ட்ரெயினோட ஜேர்னி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. என்னை போலவே உங்களுக்கு இந்த வித்தியாசமான அனுபவம் கிடைக்கணும்னா நீங்களும் கண்டிப்பாக இந்த மெட்ரோ ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. இதுக்கு அடுத்து வர வீடியோவில் வந்து 2 ட்ரெயினை பற்றி சொல்ல போகிறாங்க. ப்ளஸ் வந்து சென்னையில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிற வீடியோவையும் நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை போலவே இந்த வீடியோ பார்த்து நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.